திருச்சிற்றம்பலம் மீளா அடிமை என்ற அற்புத பதிகம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் ஈசனை வணங்கி வலதுகண் பெற்ற பதிகமாகும். கச்சி ஏகம்பத்தில் இடதுகண் பெற்று திருவாரூர் வந்தடைந்து திருமூலட்டானரிடம், உன் பேரிழிலை காண ஒரு கண் போதுமா, மற்றொரு கண்ணையும் தந்து உதவிவீர் என்று மனமுருகி வேண்டினார். அவர் தம்பிரான் தோழர் அல்லவா, அதனால் தோழமை கருதி உரிமையுடன் திருவாரூர் ஈசனை நிந்தாஸ்துதி செய்து பாடுகிறார். எனக்கு கண்ணொளி தராமல் ஒன்றும் அறியாதது போல் சும்மா இருக்கின்றீரே, இதுவேனும் இயல்பாயின் நீரே வாழும், முக்கண்ணுடைய பிரானே, எனக்கு கண்ணொளியை தராவிட்டால் உனக்கு பழி வருமே, ஆயினும் நீரில் வாழ்க என்று இறைவனை கடிந்தும் கெஞ்சியும் கேட்கிறார். இறைவனும் இந்த பதிகத்தை கேட்டு மகிழ்ந்து சுந்தரருக்கு வலது கண்ணில் ஒளியை கொடுக்கிறார். எனவே இந்த பதிகம் கண்ணொளி கொடுக்கும் அற்புத பதிகமாகும். வலக்கண் கோளாறு நீங்குவதற்கு ஓத வேண்டிய பதிகம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய இந்த மீளா அடிமை என்ற ஏழாம் திருமுறை பதிகம் பண் செந்துருத்தி, ராகம் மத்தியமாவதி, தாளம் மிஸ்ர சாப்புவில் அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம் மீளா அடிமை உமக்கே ஆளாய், மீளா அடிமை உமக்கே ஆளாய், பிறரை வேண்டாதே மீளா அடிமை உமக்கே ஆளாய், பிறரை வேண்டாதே. ஏ மூளா தீப்போல் உள்ளே கனன்று, மூளா தீப்போல் உள்ளே கனன்று, அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் ஆவாழிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போ விரும்பி ஆட்பட்டேன். ஏ குற்றம் ஒன்றும் செய்ததில்லை, குத்தை கொண்டீர் நீரே பழிபட்டீர். ஏ மற்றை கண்டான் தாராதோழிந்தால் வாழ்ந்து போ அது
அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே கன்று முட்டி உண்ணூரந்த காலி அவை போல என்றும் முட்டாய பாடும் அடியார் தம் கண் காணாது குன்றி முட்டி குழியில் விழுந்தார் வாழ்ந்து போதி ரே பழனம் பதிய சோற்று தூரை ஆழ்வி இருக்கை தீரு ஆரூரே உடையீர் மனமே என உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் ஆழ வருத்தே வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே செந்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ தீரு இதுவே மாறு உமக்கு ஆட்பட்டோர்க்கு சந்தம் பலவும் பாடும் அடியார் தம் கண் காணாது வந்து எம்பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து செங்கால் நாரை சேரும் தீருவாரூர் புனைத்தார் கொன்றை பொன்போல் மாலை புரிப்பும் சடாயிரேயே தனத்தால் இன்றி தாம் தாம் மெலிந்து தம்
கண் காணாது. மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே. ஆயம் கேடை அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே. ஏயம் பெருமார் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோர்க்கு மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மானம் காட்டி ஏ காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போ கழியாய் கடலாய் கலனாய் நீலனாய் கலந்த சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோம் ஆபது அறியீர் அடிகேள் பாடும் பத்தரோ. ஓ வழிதான் காணாது அலமல் வாழ்ந்து போதீரே. பேயோடேயேனோ பிரிவொன்றின்னாது என்பர் பிற எல்லாம் காய்தான் வேண்டி கனிதானன்றோ கருதி கொண்ட கால் நாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்கு ஆட்பட்டோர்க்கு வாய்தான் திரவீர் திருவாரூரீர் வாழ்ந்து போ மலரும் சோலை இதுவோ தீர்காரூர்.
பொருந்தி திரு மூல பாதம்